இன்ப தமிழ் பொங்கல் 2026. கிழக்கு கரையோர கீழ்வானம் கிழித்தபடி வழக்கப் பெருவழியே வருகிறான் கதிரவன் பூமிக்கு. பிடிமண்ணின் மூவடுப்பில் புதுப்பானை ஏற்றி வைத்து பச்சரிசி பிசைந்தெடுத்து பானையிலே போட்டு வைத்து சர்க்கரையும் தேன்பாலும் சேர்த்தெடுத்து சாரமிட்டு செங்கரும்பும் முக்கனியும் சங்கமிக்க இலையிலிட்டு செவ்வுள நீர் தெளித்தெறிந்து செங்கதிரோன் காலடிக்கு படையலிடும் பொழுது இது. கோதுமையின் கோலமாவில் போட்டு வைத்த கோட்டுக்குள்ளே பாடு பார்த்து விரித்து வைத்த பச்சை வாழை இலையினைப் போல் வார்த்தைகளை வாரியேந்த வெறும்பயலாய் வந்தவன் நான். கோர்த்தவரி கோர்வைகளை கொட்டுவோரை கூட்டி வந்து வெற்றியிலை காரணம் நான். கோர்த்தவரி கோர்வைகளை கொட்டுவோரை கூட்டி வந்த வெற்றியிலை காரணம் நான். ஒற்றை வாழை இலைவன் மேல் ஒத்தபடி பொங்கி வைத்து வாரி அள்ளி படையலிட வளைய வந்து சூழ்ந்த பெரும் வழக்கவிகள் ஐவரிங்கே. கொத்துக்குண்டுகள் ஏவும் வந்த பல்குழலின் பீரங்கிகளாய் கருத்துக்களை கணையாக்கி வந்த பெருங்கவியோர் அனைவருக்கும் வரணிவனின் வணக்கம் இங்கே. தீந்தமிழ் பொங்கலும் தீராத தாகமும். இது தலைப்பு. தக்கதோர் தலைப்படுத்து தடல்புடலாய் வந்துள்ளோம். தக்கதோர் தலைப்படுத்து தடல்புடலாய் வந்துள்ளோம். மிக்கவோர் முனைப்படுத்து முகமாலை சேர்ந்துள்ளோம். திக்கொன்றாய் இருந்து தமிழ் தீன்பொங்கல் இட்டாரை அக்கக்காய் அறுத்தெடுத்து தீயவரை சுட்டாரை தக்கனவாய் தான் பிடித்து தரையமர வைத்தேன். என் முக்கினவாய் முனகலுக்கு முற்று பெறுவித்தேன். கற்கண்டு சுவையது போல் சொற்கொண்டு கவியெழுதும் பொற்கண்டு காளைகளாய் விற்கொண்டு விசையவும் வித்துவனார் இருவர். கற்கண்டு சுவையது போல் சொற்கொண்டு கவியெழுதும் பொற்கண்டு காளைகளாய் விற்கொண்டு விசையவும் வித்துவனார் இருவர். வல்லினத்தின் வெஞ்சினத்தை விஞ்சியதோர் மெல்லினமாய் மல்லிகைப்பூ கொண்டையிட்டு மேடையிலே வந்தமர்ந்து மெல்லிதழால் புன்னகைக்கும் பெண்கவிகள் மூவர். தலைப்பையிட்டேன் ஒன்றாக, கருப்பிரிப்பை வைத்தேன் வேறாக, அழைப்பை ஏற்றே பொங்கலிதை அளக்க வைத்தேன் நன்றாக. விழிவழியே பார்த்துண்டு செவிவழியே சேர்த்துண்டு அகவழியே ஏப்பமிட அனைவரையும் அழைக்கின்றேன். கவியரங்குள் காலடி வைக்கின்றேன். முத்தமிழை முதுகலையை வித்துவத்தை விடுகதையை தத்துவத்தை தொடர்கதையை தமிழெழுத்தை தலையெழுத்தை இலக்கியத்தை இலக்கணத்தை இலக்கமிடும் எண்கணக்கை பல்லறிவை பக்குவத்தை பட்டறிவை பகுத்தறிவை படைத்தருளி பக்குவமாய் படை நடத்தும் பாமகளே கலைத்தாயே கலைவாணியே தனையனெந்தன் வணக்கம் உனக்கு. தாய் தமிழே என் தாயழகே வாய் முழுக்க நான் சுவைக்கும் வார்த்தைகளின் பேரழகே முக்கனியாய் நாவினிக்கும் முப்பொருளே உலக மாந்தர் மொழிந்துரைக்கும் மூல மொழிகளுக்கெல்லாம் முதன்மொழியான முடியழகே என் தமிழே பொன்மகளே ஏற்றமுற என்னை வளர்த்து ஏழிசையின் வீரது போல் எட்டிநடை போட வைத்து ஏருளவர் திருநாளில் இங்கே எடுத்த கவி பேரரங்கில் என்னை தலைமையாக்கி விட்டவளே தமிழ்த்தாயே உனக்கெந்தன் உயர் வணக்கம். சீர்பொங்கி சிறப்பொழுகும் சிங்கார பூமியே என் நாடே என்னை தாங்கி வளர்க்கும் மேடே சீரழிக்க சிறுநரிகள் தீயெடுத்து வந்தபோதும் போரெடுத்து பல்குழலால் பல்கொடுமை தந்தபோதும் வேரறந்து போய்விடாமல் வேட்கையோடு வென்றவளே நாரறந்து போய்விடாமல் மாலையாகி நின்றவளே நிலமகளே எனதுயிரே உலகமெல்லாம் உச்சரிக்கும் தாய் நிலமே தமிழ்குடியின் தார்மீகமே என் தாயகமே தலை வணங்கினேன் உன்னை. மொழி காத்து நிலம் காத்து தமிழ் வீர குலம் காத்து மார்தட்டி நிமிர்ந்து நிற்கும் மரத்தமிழன் அறம் காத்த கரிகால பெருந்தகையே நம் கார்த்திகையின் திருவே உன் கரம் பற்றி கண்ணொற்றி கவியாசனம் அமர்ந்தேன். உன் தடம் நடந்த திமிரோடு தமிழெடுத்து வந்தேன். உன் கண்ணியக்க விசை கண்டு கர்வத்தோடு நிமிர்ந்தேன். கவி பாடும் என் குரலில் கந்தர்வம் கலப்பாய். என் குரல் பாடப் போகும் இந்த கவியரங்கோடு இருப்பாய். கார்த்திகையின் காந்தல்களே கருமுகிலின் ஏந்தல்களே வேர்த்த விழியோடு உங்கள் வேர் தொட்டு வணங்கினேன். நீர்த்திடா உம் நினைவுதனை சேர்த்தெடுத்து துலங்கினேன்.
மண் திறந்து காவியரே கண்மலர்ந்து பார்ப்பீர், முன்னுரைந்து முப்பொழுதும் முழு பலத்தை சேர்ப்பீர். வெண்முடியான் வெதுவெதுப்பான் செவ்விதழின் சாயத்திலே கவி சாரலிட்ட பொன்முடியான், மண்ணடியான் இசை பண்ணடியான் தமிழ் கலை காத்த மன்னவரின் பின்னடியான், என்னடியான் என் முன்னடியான் தமிழ் பண்டிதருக்கும் பாவலருக்கும் பாதையிட்ட தமிழடியான். புத்தூரின் பாவலனே புதுவையப்பா, உன் பூ முகத்தை மனதில் வைத்தே பூசை வைத்தேன், உன் பேருரைத்தே கவிஞனாகும் ஆசை வைத்தேன். என் ஆவல் கண்டு அருகிருந்து அருளுமப்பா, இந்த வேளையிலும் உடனிருந்தே உதவுமப்பா. சுவிட்சர்லாந்தின் சுந்தரமாய் சூரிச் நகரின் தந்தையுமாய் தவித்த தமிழர் சொந்தமுமாய் சுடர்விடும் ஆதி பெருஞ்சிவனே, தாயக மண் கொண்ட வாசம்தனை தாய் தந்தை சொந்தங்கள் பாசம்தனை தூயவர் மனங்களின் மீதிலெல்லாம் கொட்டியே தெளித்திடும் கோபுரனே, உன் நெற்றிக்கண் திறந்தெனில் வெற்றிக்கண் திறக்க வைப்பாய், பற்றிக்கை பிடித்தென்னை பம்பரமாய் தெறிக்க வைப்பாய். ஈழ விடுதலை வித்துக்களில் சில கோலக் கருக்களின் முத்துக்களை உன் கற்ப குழியின் மூல பீடத்தில் கருவாலயமாய் சுமக்கும் சிவத்தலமே, சைவத்தமிழ் சங்கமே, ஆதி சிவன் அங்கமே. 32 ஆண்டுகளாய் முதுசமாகி துலங்கும் முந்தன் மூலத்தானத்தின் முடியினை என் மனக்கண்களை மிதத்தி அண்ணாந்து பார்த்தபடி வன்னியன் நான் வணங்கினேன். அன்பே சிவமெனும் அறநெறிதனை உரைத்துமே ஆற்றலாய் உதவிடும் ஆளுகை கட்டமைப்பை தோழமை உறவு கொண்டு தோள் தொட்டு வாழ்த்துகிறேன். 16 அகவையின் பேரழகே, பல்லாயிரம் கொடை செய்த தாயழகே, உன் காலடி மண்ணெடுத்து நெற்றி பூசி போற்றுகிறேன். உன் சீரடியை சிரத்தை வைத்த எங்கள் சினமறியா சொந்தங்களை சிரம் மீது கரமேற்றி கூப்புகிறேன். கலைஞர்களே, கலை ரசிகர்களே, சிவன் தொலைக்காட்சி விட்டு சிதறாத சொந்தங்களே, சிரம் தாழ்ந்த வணக்கத்தை என் வரமாக்கி தருகிறேன் உங்களுக்கும். இனி பொங்குவோம், இனி பொங்குவோம். அன்போடு அறமும் அருளறை வரமும், அன்போடு அறமும் அருளிறை வரமும் அண்டியமை ஆண்டிடவே அகமகிழ்ந்து பொங்குவோம். ஆணவமும் அகங்காரமும் ஆளாளு கலங்காரமிடும் ஆகாத குணம் விலக்கி ஆரவாரமாய் பொங்குவோம். இல்லாமை இல்லாமல் அது இல்லத்தை கொல்லாமல் இன்பத்தே நிறைந்தொழுக இணைந்தொன்றாய் பொங்குவோம். ஈகத்தை நிறைக்கின்ற நெஞ்சில் ஈரத்தை இறைக்கின்ற மண்ணில் ஈனத்தை புதைக்கின்ற ஈவு குணம் ஈடேற ஈதலுடன் பொங்குவோம். உள்ளத்தில் உரம் சேர உறவொன்றாய் சுரம்பாட உணர்வோடம் தமிழாண்டை உயர்வாக்கி பொங்குவோம். ஊரெல்லாம் கொண்டாடும் உழவர்களின் பண்பாட்டில் மண்பாட்டை மகுடமேற்றி ஊக்கமுற பொங்குவோம். எல்லாளன் சங்கிலியன் பண்டார வன்னியனின் வழித்தோன்றலாய் வந்த கரிகாலன் காவியத்தை கண்ணெதிரே எடுத்து வைத்து கச்சிதமாய் பொங்குவோம். ஏர்பிடித்து ஏற்றமுற ஏற்றி வைத்த ஏணிகளாய் கால்நடைகள் செல்வங்களை கனத்திலிட்டு பொங்குவோம். ஐநிலத்தின் மீதிலெல்லாம் அன்னப்பொங்கல் மணங்கமல ஐயமர ஆற்றலுடன் அனைத்தும் பெற பொங்குவோம். ஒற்றை குடையில் ஒன்றாகி ஒற்றுமை ஓங்கிட நின்றாகி ஒருதாய் மக்கள் உறவுகளாய் ஒத்திசைவோடே பொங்குவோம். ஓதும் வார்த்தை தாரகமாய் ஓயா வாய்மை தாயகமாய் ஓடும் நதியின் ஓரழகாய் ஓரணி நின்றே பொங்குவோம். அவ்விய வள்ளுவ வாக்கது போல் ஔடத மந்திர வார்த்தைகள் போல் அகமதில் அறநெறி வளம் பெறவே ஆதவ பொங்கல் பொங்கிடுவோம். இனி என் ஐவரை அழைக்கும் நேரம். கைவீணை கையேந்தா கலைவாணி, கைவீணை கையேந்தா கலைவாணி, தமிழ் கவின் கலையில் தேர்ச்சி பெற்ற எழுத்தாணி, மெய்யன்போடொழுகும் மருதாணி, பிறர் செய்கலைக்கு கை கொடுக்கும் மலையேணி, நயப்புரைகள் நயப்பதிலே நாயகி, கலை வரப்புயர பாடுபடும் வாருதி, கலையென்னையால் பெற்ற புத்திரி, முல்லை மாங்குளத்தூர் தந்த வித்தகி, அமுதாக தமிழூட்டும் குருவானவள், கிளி அழகூரின் கல்விக்கோர் கருவானவள், கௌரி புத்திரி கிருபாகரன் நல்ல கவிதையோடு வந்தரங்கேறுகிறாள். வருக வருக தாய் கவிஞரே, நாங்கள் பருகி உருக கவி தருகவே. அனைவருக்கும் அன்புடன் என் கவி வந்தனங்கள். தீந்தமிழ் பொங்கலும் தீராத தாகமும், வெள்ளை குடிலுக்கும் விண்ணார்ந்த மாளிகைக்கும் அள்ளி கதிரளிக்கும் ஆதவனே உமக்கு முதல் வணக்கம். தமிழ்த்தாயே,
என் நாவில் உறைந்து செவிகளுக்கு கவி விருந்து தர அருள் புரிந்தருளும் கலைமகளே, உன் பாதம் என் கண்தனில் ஒற்றி. சுவிஸ் நாட்டின் அருளாளன் சூரி சிவன் கோயில் ஆதி சிவன் பாதம் பற்றி அடியாள் கவிமலர் தூவுகின்றேன். சைவத் தமிழ்ச்சங்கம், அன்பே சிவம் அறக்கட்டளை அமைப்புகளின் தலைவர்களே, ஏனைய அமைப்பினரே, சிவன் தொலைக்காட்சி சீர்மியர்களே, திருத்தொண்டர் அமைப்பினரே, அடியவர்களே, தொண்டர்களே, முகமாலை மூதாளர் பேணலக உறவுகளே, நாம் கவியரங்க விருந்தளிக்க எமக்கு தலைமை கவியாய் வந்த நமக்கு தலைமை கவியாய் வந்த வன்னியூர் வரன், தமிழன்னை புகழ்பாடும் அரசு, தமிழோங்க அறைந்திடும் முரசு, கவியவள் நடம் செய்யும் சிரசு, தத்துவமும் வித்தகமும் இளையோடும் இவர் கவிதனில். சேதாரம் எதுவுமின்றி ஆதாரம் முன்வைப்பார். பலரின் படைப்புகளை பக்குவமாய் பதப்படுத்தி படையலிட ஊக்குவிக்கும் படைப்பாளி. பலரின் படைப்புகளை பக்குவமாய் பதப்படுத்தி படையலிட ஊக்குவிக்கும் படைப்பாளி. தம் படைப்புகளால் சமூக புன்மைகளுக்கு சாட்டையடி கொடுத்திடுவார் வன்னியூர் வரன். அவருக்கு முதல் வணக்கம். தலைமையே உங்களுக்கு முதல் வணக்கம். கவிபாட என்னோடு வந்த கவிப்பட்சிகளே, உங்களுக்கும் என் வணக்கம். ஆம், தீந்தமிழ் பொங்கல் உண்ண தவித்தோம் எம் கோமகன் அகவை எண்ணளவில். தீந்தமிழ் பொங்கல் உண்ண தவித்தோம் எம் கோமகன் அகவை எண்ணளவில். புது பானைகள் வைத்து பொங்க வைத்தோம், பொங்கு தமிழாய் பொங்கி எழுந்தோம். ஆனாலும் தீரவில்லை தமிழர் நம் பசியும் தாகமும். எம் ஈழமாதா அவளுக்கு வேர்க்கால் தனிலே சிலம்பென சதங்கை பூட்டி மகிழ்ந்தோம். தமிழன்னை அணங்கிற்கு ஈழமெனும் மடியமர்த்தி மணிமேகலை இடைதனிலே தரித்தோம். தமிழ் மகள் செவிதனை அசைக்கின்ற போழ்தினில் அசைந்தாடி அழகு தர குண்டலகேசியை செவிகளில் பூட்டினோம். அவள் மார்பது அழகுற சீவக சிந்தாமணி ஆரமாய் போட்டுவிட்டோம். கைகளாலமை கட்டி அழைப்பாள் என வளையாபதியை கரங்களில் மாட்டி நின்றோம். கைகளாலமை கட்டி அழைப்பாள் என வளையாபதியை கரங்களில் மாட்டி நின்றோம். ஆயினும் எம் விதியது தலைகீழானதால் எம் தாகம் தீரவில்லை, தமிழர் விதியும் மாறவில்லை. இளையோரே, வசந்தம் வீசும் காலந்தானே வாழ விடுங்களெனும் ஓலம் எம் காதோரம் கனதியாய் கலப்பதை உள்ளூர உணர்கின்றோம். ஆயினும் ஞான ஒளி தேடும் காலம் கடந்தோட முன்னம் கல்வியொளி கைப்பற்ற வேண்டும். போகத்தே பயிர் செய்தால்தான் யோக வாழ்வோடு விளைந்திடும் வித்துக்கள் வல. லட்சிய கனவதை இரவிலும் பகலிலும் இன்பமுடன் நீவீர் கண்டிடுவீர். வசை பாடியும் வாழ்வை வதைப்போர் தாம் அவர்க்கு வாழ்ந்து காட்டிடுமின். மொட்டென முகிழ்ந்திட முனைந்திடும் உங்களின் முளைகிள்ள வருவோரை சட்டென கண்டார் ஆய்ந்து அவ்விடம் விட்டு விலகிடுவீர். கல்வியே கண்ணெனும் பொறிபடு சொல்தனை பொறித்தே உயர்ந்திடுவீர். கண்ணாயிருந்து கல்விதனையே காலத்திலும் வென்றிடுவீர். மாதுவையும் மானங்கெட்ட மனிதர் சிலர் மகிழ்விக்க தந்திடுவார். மனமெனும் வண்டியில் மதி நுட்பமெனும் குதிரையை பூட்டியே ஓட்டிடுமின். வெட்டு புள்ளியிலும் வேண்டாத பார்வை, மதிப்பெண்ணையும் மதித்திடா போக்கு, அத்தனை அலைக்கழிவும் யார் தந்தார் உமக்கு? தெரிந்த திருமுகங்களும் தெரியாத மறைமுகங்களும் அறியாத புதுமுகத்தை அறிமுகப்படுத்தி நிதம் அழித்திடுவரும் வாழ்வை அன்று எமை நடக்க வைத்தவர். தந்தையாய் அன்று எமை நடக்க வைத்தவர், எம் கரம் பற்றி எமை நடத்தியவர் அண்ணன்
தம்பி, மாமா, தலைவர் என்னும் உறவுகளுக்கு பாத்திரமானவர். இன்று எம் குலமானங்காக்கு எம்முடன் துணையில்லை. ஆனாலும் தமிழர் நாம் நடக்கும் பாதைகளில் எல்லாம் நிழலாகத் தொடர்கின்றார். இளையோரே, போதைகள் உங்களின் பாதையை மாற்றலாம். கசப்பான மாத்திரைக்கு இனிப்பு பூசுதல் போல் கடுந்தவம் புரிந்தேனும் கற்று உயர்ந்திடுவோம். மரப்பாச்சி பொம்மைக்கு மாறாப்பை போட்டு எதிர்த்தவன் கண்டனிலே மண்ணதை தூவி நின்று விளையாட்டு காட்டிடுவோம். இனமானங்காத்து அப்போதும் இப்போதும் எப்போதும் ஒன்றாகி கரம் சேர்ப்போம். தமிழர் நாம் நித்திரை போலொரு சொர்க்கம் வேறில்லை என சோர்ந்தே வீழ்ந்திடாது புத்தம் புதிதாய் பிறப்பெடுத்தோம் என புதுவாழ்வு தேடிடுவீர். இளம் தலைமுறையினரே, வாழ்வொரு விளையாட்டு திடல். இன்பம், துன்பம், சோகம், சுழற்சி, வெற்றி, தோல்வி, அவமானம், வெகுமானம், ஐயகோ எத்தனை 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 பந்தாடல். தடைகள், சவால்கள், துரோகம், துன்பியல்கள் எத்தனை வரினும் அத்தனையும் தகர்த்திடுங்கள். தாங்கள் என்னும் தராசு தான் தன்னை அழித்துவிடும் என்றும் போராடி மீண்டு வரவழைக்கும் என்றும் கூறுவார்கள். அந்த வகையிலே களமிறங்கிடும், வாழ்வெனும் களமிறங்கிடும். இந்த வகையில் நீங்கள் எந்த வகையினரென நீங்களே தீர்மானியுங்கள். ஒற்றை மனிதராகி ஓடத் தொடங்கியவனுக்கு அன்றொரு நாள், ஒற்றை மனிதராகி ஓடத் தொடங்கியவருக்கு பற்றை படர்கொடியாகி நாம் கரம் பிடித்து பலம் கொடுத்தோம் அல்லவா? பற்றை படர்கொடியாகி நாம் கரம் பிடித்து பலம் கொடுத்தோம் அல்லவா? அது அன்றொரு நாள். அன்றிருந்த சீர்மியங்கள் எங்கே தொலைந்து போய்விட்டது? அன்றிருந்த சீர்மியங்கள் எங்கே தொலைந்து போய்விட்டது? கள்வரில்லை, கயவரில்லை, ஊழலில்லை, லஞ்சமில்லை, ஏமம் என்ன சாமம் என்ன, எம்பூமி எப்போதும் புனிதமானதே. இப்போ தடுமாற்றம் நிறைவாச்சு. தடுமாற்றம் நிறைவாச்சு. குருத்தோலை என்ன, பழுத்தோலை, அத்தோடு காவோலைகள் கூட கடும் குளப்படி தாண்டவங்கள். சுயதொழில் போச்சு, சுயசிந்தை போச்சு, ஏன் சுயமரியாதை கூட போய்விட்டது. சுயமரியாதையை சிந்திப்போர் மிக அரிது. கலாசாரம், பண்பாடு, விழுமியமும் கூட தமிழா என்னை விட்டு விடடா என தாவி ஓடுதல்லோ. வெளிநாட்டு நிதி வந்து ஒப்பீட்டு மாநாடு, வெளிநாட்டு நிதி வந்து ஒப்பீட்டு மாநாடு. பாற்கஞ்சி, பழஞ்சோற்று, குளிர் தண்ணி, இலைக்கஞ்சி, கூழென இங்கிருந்த வாழ்வு எங்கோடியது? கோழி கொத்தும், கோதவிழ்த்து பீட்சாவும், பிரியாணி பொதியுடனே புட்டு குளிர் கழியும் என மேலும் உள்ளதெல்லாம் உங்களுக்கும் தெரியும், அறிந்திருப்பீர். இளையவரே, கோயில் குளம் தெரியா, கூத்தும் பாட்டும் மறந்து குத்தாட்டம் கேட்குதல்லோ. குறையுடைய ஆட்டம் பார்த்து குருடாகி கண்ணும் போக, கோயில் குளம் தெரியா, கூத்தும் பாட்டும் மறந்து குத்தாட்டம் கேட்குதல்லோ. குறையுடைய ஆட்டம் பார்த்து குருடாகி கண்ணும் போக, மனமும் குணமுமெல்லோ மலடாகி போய்விடும். இளையோரே, உங்கள் வாழ்வெனும் மேடுதனில் புதுமைகளை, புது திருப்பங்களை புதுக்க விதையுங்கள், புதுக்க விதையுங்கள். தமிழர் நாம் பொங்குதற்கு பானை வைத்து அரிசி, சர்க்கரை, பயறு, வாசனைகள் தானிட்டு வரவழைத்து நின்றோம் எமக்கான விடிவு புலருமென. தமிழர் நாம் பொங்குவதற்கு பானை வைத்து அரிசி, சர்க்கரை, பயறு, வாசனை திரவியங்கள் அத்தனையும் இட்டு வரவழைத்து நின்றோம் எமக்கான விடிவுதனை. ஆனாலும் பொங்கி வரும் வேளையிலே புனித பானைதனை போட்டுடைத்தான் எம் பொங்கலின் புனிதம் அறியாதவன். பொங்கி வருகையிலே புனித பானைதனை போட்டுடைத்தான் எம் பொங்கலின் புனிதம் அறியாதவன். விடிவு வரும் என விழிதிறந்து நாம் காத்திருக்க, விடியும் போழ்ததனில் விழியிரண்டும் நாம் இழந்தோம். விடிவு வரும் என விழிதிறந்து நாம் காத்திருக்க, விடியும் பொழுதினிலே விழியிரண்டும் நாம் இழந்தோம். ஆயினும்
எங்கள் புனித சூரியனோடு, சூரியனுக்காக சூரியன் துணையோடு பொங்கிக் கொண்டே வாழ்கின்றோம். எங்கள் பொங்கல் என்றோ ஒரு நாள் அமிர்தமாய் உதரம் நிறைக்கும். எங்கள் பொங்கல் என்றோ ஒரு நாள் அமிர்தமாய் உதரம் நிறைக்கும். எம் பசியும் தீராத தாகமும் தனியும். ஓங்குக தமிழ் பெருமை, தாங்குவோம் தியாகத்தின் நினைவுகளை. எம் மாதா விரைவில் புதுப்பொலிவு பெறுவாள். எம் தாகமும் தீரும். கவி கேட்ட உறவுகளே, கரங்கூப்பி நன்றி கோடி. தமிழால் இணைவோம், கலையால் மிளிர்வோம். நன்றி, வணக்கம். வாழ வழி சொன்ன வள்ளலை வார்த்தையால் வரித்தாள். வாழ வழி சொன்ன வள்ளலை வார்த்தையால் வரித்தாள். அவர் கால வாழ்க்கையின் அழகினை வெள்ளை தாளிலே விரித்தாள். வாழ்விலே தடம் மாறி தறிகடும் இளையோரை காதிலே பிடித்திழுத்து கவிப்பிரம்பால் கீழ்காலில் அடி கொடுத்தாள். கல்வியின் காத்திரம், காலத்தின் சாத்திர, கொள்கையின் கோத்திர தன்மையை தன்னெழுத்தால் இங்கே இடித்துரைத்தாள். நித்திரை சோம்பலை நீராக்கி எழு என வித்தக கவியிலே வீறு செய்தாள். நித்திரை சோம்பலை நீராக்கி எழு என வித்தக கவியிலே வீறு செய்தாள். தத்துவ முத்தன அத்தனை வரிகளில் பித்தரின் புரள்வினை கூறு கொய்தாள். வாழ்த்தோடு வணங்கிய விடை கொடுத்தேன், கௌரி புத்திரியே உமை கனத்திலிட்டேன். நான் அறிந்த தோழமைக்குள் தமிழறிந்த அன்பன், தான் அறிந்த தமிழறிவை பகிருவதில் மன்னன். வாய் திறந்து வீண்பம்பாய் ஒருபொழுதும் பேசான், என் கவி மேல் வாஞ்சையுடன் மனம் திறந்து கருத்தெழுதும் ஆசான். சங்கநாத சரித்திரத்தில் இவன் பெயரும் உண்டு. சங்கநாத சரித்திரத்தில் இவன் பெயரும் உண்டு. அதன் சந்து பொந்து நிகழ்விலெல்லாம் குரல் கொடுத்தான் அன்று. தமிழேந்தி அப்பரவர் தடம் நடந்த மாணவன், புலோலி பண்டிதனார் பரந்தாமன் பால் குடித்த மகனிவன். தமிழேந்தி அப்பரவர் தடம் நடந்த மாணவன், புலோலி பண்டிதனார் பரந்தாமன் பால் குடித்த மகனிவன். ஞானப்பால். அழைக்கின்றேன் அகத்தியனே, அடுத்த கவி நீயே, வந்து எடுத்து விடு அரங்கதிர நெருப்பு வரியோனே. தேன்மதுரத்தின் தமிழே, தாய்மொழியே, கூன் வீழா உன்னழகின் மாயம் என்ன? பூப்பெய்தி பூப்பெய்தி புதிதாய் பூப்பவளே, எப்போதும் பொன்னுதட்டில் ஈரத்தை காப்பவளே, இனியவளே கேள், தாயகம் அகத்தியன் நான் உன்பாதம் தொட்டு தொடங்குகின்றேன், தூயவளே வாழியனி. தாய்த்தமிழை காதல் செய்தோன், தமிழ் மொழியில் ஆடை நெய்தோன், தூய தமிழ் பாடல் பெய்தோன், தேசமெங்கும் தமிழ் மணக்க பூக்கள் கொய்தோன். ஈக்களென நாங்கள் மொய்க்க இனிப்பான தமிழை தந்தோன், தென்புலோலி பண்டிதர் என்னாசான் பரந்தாமனார் திருவடிகள் பணிந்தேன். தாய்த்தமிழின் காதலனே, தூய தமிழ் பாவலனே, பென்னியூர் வரனே, தலைமகனே வணக்கம். அரங்கமர்ந்த கவிகளே, திறந்திருக்கும் செவிகளே, இமை விரித்த விழிகளே வணக்கம். சூரி சிவன் கோயில் சைவ தமிழ்ச்சங்கம் செஞ்சடியோன் சேவடிக்கும், சிவன் தொலைக்காட்சி சிறப்புமிகு ஆளுகைக்கும், அன்பே சிவம் அறக்கொடைக்கும், மூதாளர் ஆளணிக்கும், புலம்பெயர்ந்தோர் அனைவருக்கும் புலர்காலை பொழுதில் பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வணக்கங்கள். தீந்தமிழ் பொங்கலும் தீராத தாகமும், தீந்தமிழ் பொங்கலும் தீராத தாகமும், உந்தி தள்ளும் உணர்வுகள் சுமந்து நாம் ஒருமுறை அந்த தெருக்களில் போய்வர, வந்து போகுதே அந்த நினைவுகள், வாழ்ந்த நாட்களை எண்ணும் போதிலே சிந்த பார்க்குதே கண்ணில் நீர்த்துளி. வாசல் முழுவதும் மௌனமானதோ, எந்தை பூமியும் வாழ்விழந்ததோ, இங்கு தாய்மொழி வாய்ப்பிழந்ததோ. உந்தி தள்ளும் உணர்வுகள் சுமந்து நாம் ஒருமுறை அந்த தெருக்களில் போய்வர, வந்து போகுதே அந்த நினைவுகள், வாழ்ந்த நாட்களை எண்ணும் போதிலே சிந்த பார்க்குதே கண்ணில் நீர் துளி. வாசல் முழுவதும் மௌனமானதோ, எந்தை பூமியும் வாழ்விழந்ததோ, இங்கு தாய்மொழி வாய்ப்பிழந்ததோ. வந்த செய்திதான் தீயில் வேகுமோ, வாசமலர் இங்கு வந்து சேருமோ, மந்தை கூட்டத்தின் பொய்கள் சாகுமோ, மான தமிழர் நம் மேனி நோகுதே, வெந்து வேகுதே வாசல் முழுவதும் வேற்றுமொழியடா. வெந்து நோகுதே வாசல் முழுவதும் வேற்றுமொழியடா, நெஞ்சு நோகுதே.
சுந்தர தமிழ் இங்கு சுகமிழக்குதே, சுந்தர தமிழ் இங்கு சுகமிழக்குதே, பகைவனின் மொழி இங்கு படர பார்க்குதே, வந்த செய்திதான் தீயில் சாகுமோ, வாசமலர் இங்கு வந்து சேருமோ, மந்தை கூட்டத்தின் பொய்கள் சாகுமோ, மான தமிழர் நம் மேனி நோகுதே, வெந்து வேகுதே வாசல் முழுவதும் வேற்று மொழியடா, நெஞ்சு நோகுதே, சுந்தர தமிழ் இங்கு சுகமிழக்குதே, பகைவனின் மொழி இங்கு படர பார்க்குதே. தாவணி கனவே தளிர் நடை அழகே, தாய்மடி போலும் தாங்கிடும் தமிழே, பூமணி உனக்கு பூங்கொத்து எதற்கு, வேங்கைகள் உன்னை தோள்களில் சுமந்தார், மாமணி உந்தன் மாநிறமேனி மாண்புரலாச்சே, மரபர்கள் வாழ்வில் மாதவமானாய், பூரணி நீயோ போரிடை வாழ்ந்தாய், பூமணம் என்றதோர் நறுமணம் தந்தாய். தாவணி கனவே தளிர்நடை அழகே, தாய்மடி போலும் தாங்கிடும் தமிழே, பூமணி உனக்கு பூங்கொத்து எதற்கு, வேங்கைகள் உன்னை தோள்களில் சுமந்தார், மாமணி உந்தன் மாநிறமேனி மாண்புரலாச்சே, மரபர்கள் வாழ்வில் மாதவமானாய், பூரணி நீயோ போரிடை வாழ்ந்தாய், பூமணம் என்றதோர் நறுமணம் தந்தாய். புலி வீரர் பெயர்களிலோ தமிழ் வாழும், அவர் போர்முனையின் சங்கேதம் தமிழாகும், கொல்கருவி சடசடத்து தமிழ் பேசும், அவர் கொள்கையிலே குருதியென தமிழ் வாழும். செல்லும் திசைதோறும் சொல்லும் மந்திரமாய், தாகம் தமிழீழம் புலிவீரர் வாயுரைக்கும், வெல்லும் பொழுதினிலும் வெடிக்கும் வேளையிலும் தாகம் தமிழென்றே தன்மேனி விச்சறிந்தார். புலிவீரர் பெயர்களிலோ தமிழ் வாழும், அவர் போர்முறையின் சங்கேதம் தமிழாகும், கொல்கருவி சடசடத்து தமிழ் பேசும், அவர் கொள்கையிலோ குருதியென தமிழ் வாழும். செல்லும் திசைதோறும் சொல்லும் மந்திரமாய், தாகம் தமிழீழம் புலிவீரர் வாயுரைக்கும், வெல்லும் பொழுதினிலும் வெடிக்கும் வேளையிலும் தாகம் தமிழென்றே தன்மேனி விச்சறிந்தார். வன்னித் தெருவின் வாசல்கள் தோறும் வாணிபக் குடிகள் வரிசையாய் நீளும், கன்னித் தமிழின் பெயர்களை சுமந்து தெருவுகளெங்கும் செந்தமிழ் மணக்கும். வண்ணத் தமிழின் வடிவினைக் கண்டு விருந்தினர் விழிகள் வியப்பால் விரியும், கண்ணென தமிழினை கொண்டவர் உள்ளம் களிப்பினில் இங்கே கதகளியாடும். வன்னித் தெருவின் வாசல்கள் தோறும் வாணிபக் குடில்கள் வரிசையாய் நீளும், கன்னித் தமிழின் பெயர்களை சுமந்து தெருவுகளெங்கும் செந்தமிழ் மணக்கும். வண்ணத் தமிழின் வடிவினைக் கண்டு விருந்தினர் விழிகள் வியப்பால் விரியும், கண்ணென தமிழினை கொண்டவர் உள்ளம் களிப்பினில் இங்கே கதகளியாடும். கற்றறிந்தோர் கடல் தாண்டி இங்கு வந்தார், காலை மாலை வேளையெல்லாம் கல்வி தந்தார், ஆற்றல் உள்ள அறிஞர்கள் நம்மூரின் பண்டிதர்கள், நம் தெருவில் தமிழ் மணக்கும் வழிகள் செய்தார். பற்றுள்ள ஆடவரும் பால்முகத்து மங்கையரும் விருப்புடனே பள்ளி வந்தார், வேதமென தமிழ் பயின்றார், சுந்தர தமிழறிவால் சுரந்தது பகுத்தறிவு, சுகமான தமிழ் பணியை சிறப்பாக தொடர்கின்றார். கற்றறிந்தோர் கடல் தாண்டி இங்கு வந்தார், காலை மாலை வேளையெல்லாம் கல்வி தந்தார், ஆற்றல் உள்ள அறிஞர்கள் நம்மூரின் பண்டிதர்கள், நம் தெருவில் தமிழ் மணக்கும் வழிகள் செய்தார். பற்றுள்ள ஆடவரும் பால்முகத்து மங்கையரும் விருப்புடனே பள்ளி வந்தார், வேதமென தமிழ் பயின்றார். சுந்தர தமிழறிவால் சுரந்தது பகுத்தறிவு, சுகமான தமிழ் பணியை சிறப்பாக தொடர்கின்றார். தரைகடல் வானென படை கொண்டோம், திரவியம் தேடியே பகை வென்றோம், தரைகடல் வானென படை கொண்டோம், திரவியம் தேடியே பகை வென்றோம், நிதித்துறை அரசியல் புலனாய்வு நிழல் ஆளுகை தமிழர்க்கு வரமாகும், படையணி மருத்துவம் காவல்துறை காப்பக முதியோர் பேணலகம் பொருண்மியம் சேர் செஞ்சோலைகளும் எம்தமிழ் ஆளுகை வசமாச்சு. தரைகடல் வானென படை கொண்டோம், திரவியம் தேடியே பகை வென்றோம், நிதித்துறை அரசியல் புலனாய்வு நிழல் ஆளுகை தமிழர்க்கு வரமாகும், படையணி மருத்துவம் காவல்துறை காப்பகம் முதியோர் பேணலகம் பொருண்மியம் சேர் செஞ்சோலைகளும் எம்தமிழ் ஆளுகை வசமாச்சு. ஈழத்தின் ஆளுகை கிளைகள் விரிந்தன, எங்கும் தமிழெனும் பூக்கள் மலர்ந்தன, ஆளும் தமிழை அரியணை ஏற்றினோம், ஆரியர் வடமொழி தூர துரத்தினோம், வழிபாட்டில் தமிழுக்கு வாசனை கூட்டினோம், பிறக்கும் பிள்ளைக்கு தமிழ் பெயர் சூட்டினோம், செல்லும் திசையெங்கும் தாய்மொழியை பேசினோம், செல்லும் திசையெங்கும் தாய்மொழியை பேசினோம், புலிகளின் குரலாகி தமிழிலே உருமினோம். ஈழத்தின் ஆளுகை கிளைகள் விரிந்தன, எங்கும் தமிழெனும் பூக்கள் மலர்ந்தன, ஆளும் தமிழை அரியணை ஏற்றினோம், ஆரியர் வடமொழி தூர துரத்தினோம், வழிபாட்டில் தமிழுக்கு வாசனை கூட்டினோம், பிறக்கும் பிள்ளைக்கும் தமிழ் பெயர் சூட்டினோம், செல்லும் திசையெங்கும் தாய்மொழி பேசினோம், புலிகளின் குரலாகி தமிழிலே உருமினோம். தாய்மொழி தவிக்க பிறமொழி பேசும் தவறுகள் இங்கே திருத்துங்கள்,
வாய்மொழியாலே வரலாறு எழுதி இளையவர் கைகளில் இருத்துங்கள். ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் செலுத்துங்கள். கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள். தாய்மொழி தவிக்க புறமொழி பேசும் தவறுகள் இங்கே திருத்துங்கள். வாய்மொழியாலே வரலாறு எழுதி இளையவர் கைகளில் இருத்துங்கள். ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் செலுத்துங்கள். கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியிலே பொருத்துங்கள். நன்றி, வணக்கம். தாய்மொழிப்பால் தன் வாய் வழிய ஞானப்பால் உண்டதை வாசத்தில் காட்டினான். தாய்மொழிப்பால் தன் வாய் வழிய ஞானப்பால் உண்டதை வாசத்தில் காட்டினான். வேற்றுமொழி கலப்படத்தை வேரோடு வெறுத்தான். தாய்மொழியை சிதைப்பவரின் தலைகழுத்தை அறுத்தான். வேற்றுமொழி கலப்படத்தை வேரோடு வெறுத்தான். தாய்மொழியை சிதைப்பவரின் தலைகழுத்தை அறுத்தான். தலைமகனார் தன் கனவை தமிழெடுத்தே உரைத்தான். தமிழேந்தி அப்பனையும் தமிழமுதில் கரைத்தான். தலைமகனார் தன் கனவை தமிழெடுத்தே உரைத்தான். தமிழேந்தி அப்பனையும் தமிழமுதில் கரைத்தான். வெற்றுடல் வேகினும் வெந்தணல் போயினும் மென்தமிழ் மேனியில் மணக்க என்றான். வெற்றுடல் வேகினும் வெந்தணல் போயினும் மென்தமிழ் மேனியில் மணக்க என்றான். எங்கள் சந்ததி தமிழோடு நிலைக்க என்றான். பேச்சிலும் எழுத்திலும் பெருமை வைத்தான். தன் மூச்சிலும் முழுத்திலும் உரிமை வைத்தான். அக்கக்காய் தமிழெடுத்து வேற்றுமொழி பிரியர்களின் நாக்கை அறுத்தான். உடல்நிலை தளர்விலும் உடன் விரைந்தான். உடல்நிலை தளர்விலும் உடன் விரைந்தான். இந்த குளிர்கால இடரிலும் கரமணைந்தான். உடல்நிலை தளர்விலும் உடன் விரைந்தான். இந்த குளிர்கால இடரிலும் கரமணைந்தான். மறக்கிலோம் அவனை வாழ்த்தோடு நன்றிகள் அகத்தியன் தந்த வகிபாக பங்கினை மறக்கிலேன். அடுத்த கவி. மல்லாவி மண்பூத்த மங்கை தேராங்கண்டலூர் கைதந்த தங்கை. மல்லாவி மண்பூத்த மங்கை தேராங்கண்டலூர் கைதந்த தங்கை. புன்னகை பூ இவளில் உதிரும். புன்னகை பூ இவளில் உதிரும். தமிழ் பொன்னென இவளின் எழுத்தினில் தெரியும். யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளரின் வரிசையில் வளமான ஒருத்தி. யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளரின் வரிசையில் வளமான ஒருத்தி. எங்கள் கவியரங்காற்றுகை குழுமத்தில் வைத்திட பேறு கொண்டேன் அவளையும் இருத்தி. இடர் சுமந்த மேனியர் அழகிய நாவலின் நாயகி ஆகியே அறிமுகம் காட்டிய சோதரி தமிழ் மொழியினை பாடும் பெண் பாரதி. இடர் சுமந்த மேனியர் அழகிய நாவலின் நாயகி ஆகிய அறிமுகம் காட்டிய சோதரி தமிழ் மொழியினை பாடும் பெண் பாரதி. குயிலென கூவிடும் குரல்மொழி காவியே காவியம் பாடிட வருகிறாள். குயிலென கூவிடும் குரல்மொழி காவியே காவியம் பாடிட வருகிறாள். பொங்கல் கரும்பினை கூறாக்கி கைகளில் தருகிறாள். கவியே முகுந்தினி வந்துன் குரலாலே கலையாடு புகுந்தினி. வெட்டி போடு நம் வாழ்தலை வகுந்தினி. தனியாது தமிழ்த்தாகம் என்றும் பணியாது தமிழர் தேசம் என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக நாடு கடந்து சென்றாலும் நம் மண் மீது பற்றுக்கொண்டு நம் பண்பாடு கலாசார விழுமியங்களை உலகெங்கும் பறைசாற்ற விரும்பி இக்கவியரங்கை ஒழுங்கமைத்த சுவிட்சர்லாந்தின் சிவன் ஆலய திருத்தொண்டர் அமைப்பின் நிர்வாக குழாமினரே, அன்பே சிவம் அறக்கட்டளையின் நிர்வாகிகளே மற்றும் சிவன் தொலைக்காட்சி நிர்வாகிகளே, தொலைதூரம் சென்றாலும் தொலைக்காட்சியின் ஊடாக நம்மவர் நிகழ்வுகளை கண்டு களித்து ரசித்துக் கொண்டிருக்கும் எம் தொப்புள் கொடி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் முல்லை முகுந்தினியின் முத்தான தைத்திருநாள் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். இன்றைய கவியரங்கை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் பல கலைப்படைப்புகளை படைத்து எம் தேசத்திற்கும் கலைஞர்களுக்கும் பெருமை சேர்த்த சிறந்த கவிஞர் திரு வன்னியூர் வரண்ணண்ணா அவர்களே, என்னோடு கவி பாட வந்திருக்கும் சக கவிஞர்களே, உங்களுக்கும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்களை நவிழ்ந்து பேருவகை அடைகின்றேன். தீந்தமிழ் பொங்கலும் தீராத தாகம், தை பிறந்தால் வழி பிறக்கும், இது தமிழர்களின் தளராத நம்பிக்கை. மெய்யுருகி நாம் செய்யும் விருப்பமான பண்பாட்டு விழா. கையில் பணமில்லை என்றாலும்
காக்கொத்து அரிசிதனிலும் காட்சி படைக்கும் நன்னாள். இனிய இத்திருநாளும் 26 என்ன செய்யும்? கனிவான தமிழ் பேசி துணிவோடு அதை வளர்த்து பணிவோடு நாம் நடக்கும் பண்பாட்டு பெருநாள். கனவுகள் பல சுமந்து களமாடி வென்றோரை கவிதைகள் பல பாடி கழித்திருந்தோம் ஒரு நாள். இன்று காவியமானோரை கார்த்திகை திருநாளில் கைகூப்பி வணங்கி நிற்போம். எமக்கு அது மாபெரும் நாள். தடைகள் பல தகர்த்து இடர்கள் பல சுமந்து சுடர்கள் ஏற்ற நாம் பட்ட பாடு அது மறக்க முடியாத நாள். பொன்னை வெறுத்து பெண்ணை மதித்து மண்ணை நேசித்து மடிந்தவர் நினைவோ அது மாவீரர் நாள். அண்ணனின் நகவைதனில் 50 பானை வைத்து பொங்கி படைத்து உண்டு சுவைத்து ஆடி பாடி அகமகிழ்ந்த நாளும் எம் மனதில் நீங்கிடாத நாள்தான். ஆண்டவரும் கோடி அதில் மாண்டவரும் கோடி. அவனியின் இவன் போல் யாருண்டு கூறுனி. எம்மினத்தின் பெருமைக்கும் தன் இனத்தின் தலைமைக்கும் தக்கதொரு தலைவன் அல்லவா. எதிரி படை கூட எடுத்து எம்புது அவன் புகழை. அவை 8 திசையும் முட்டி மோதுது பார். எதற்கிந்த தீரம், ஏன் இந்த தாகம்? எம்மினம் வாழவும் தமிழாளதை ஆளவும் அவன் ஆசைப்பட்டான். அது ஒரு பொன்னாள். அவன் கண்ட கனவுகள் கனக்குது என் நினைவின். கடுகளவேனும் சிந்திக்காமல் கரணமடிக்குது பல இளசுகள். கஷ்டப்பட்டு காசு தேடி கச்சிதமாயதை செலவு செய்து கையிலும் கொஞ்சம் மீதி வைத்து காரியம் பல செய்திடுவார். கனகாசு உழைக்கவென்று கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து கதிகலங்கி கண்ணீர் சிந்தி நிதி தேட நித்திரையின்றி நித்தமும் அம்மவர் வாடுகின்றார். ஊரில்லை, உறவில்லை, ஊனில்லை, உறக்கமில்லை. தேனான வாழ்க்கையொன்று தேவை என உணர்ந்து தேடுகின்றார் செல்வம் தன்னை. ஆனால் இங்கோ ஊதாரித்தனம் செய்து ஊர்பண்புதனை மறந்து சில நாதாரிகள் செய்யும் காரியத்தை நான் என்ன செய்ய? வீரத்தின் விளைநிலம் சோரம் போய் விடக்கூடாதென்று சேர்ந்து உழைத்து சேமித்த காசை தேசம் சிறக்க அனுப்பி வைத்தார். இங்கு கசிப்போடு கஞ்சாவும் ஐசோடு குடுவும் ஆட்டி படைக்குது நாட்டை. கடினமின்றி உழைத்த பணத்தை காவாலித்தனம் செய்து வீணடித்து சுற்றத்தையும் மதியாமல் சுற்றித் திரியுது ஒரு கூட்டம். எதிரியின் வாழ் முறிந்தால் எடுத்தொரு வாழ் கொடுத்து எதிர்த்து நின்று நேருக்கு நேர் சமர் புரிந்த பரம்பரையடா நம் பரம்பரை. ஒருவனை வெட்ட 9 பேர் சேர்ந்து ஒளித்திருந்து அவனை ஓட ஓட வெட்டி எக்காலமிட்டு சிரிக்கின்றனர். சீரழியுது எம் தேசம். இதில் என்ன சிறப்பிருக்கு? நெற்றிக்கு நேர் நின்று முட்டி மோத தைரியமில்லா மூடர் கூட்டத்தை முடக்கிடவே நாம் எடுப்போம் முயற்சி. இல்லையேல் எமக்கது வீழ்ச்சி. நல்லதை செய்ய நாம் தயாராக வேண்டும். 4 பேருக்கு உதவவும் நாம் முன்வர வேண்டும். நாமும் வாழணும், நாடும் வாழணும். தேடும் செல்வம் சிறப்பாக இருக்கணும். கூடும் கூட்டத்தோடு குதூகலித்து மகிழணும். அப்படி இருந்தால் வாடும் நிலை எப்படி வரும்? பாடு, கவி பாடு. பாடு, நீ கவி பாடு. எம் பண்பான பழக்க வழக்கங்களை பகுத்தாய்ந்து பாடு. எமக்காக உயிர் நீத்த உத்தமரின் கனவுகளை நினைத்து நீ பாடு. காட்டிலும் கரடு முரடான கல்மேட்டிலும் கடலிலும் கனமழையிலும் காவியமான கண்மணிகளை நினைத்து பாடு. எட கோதாரியில் போவாரே, கோடாரி காம்புகளாய் மாறி எம் குலம் கடுக்க உமக்கு எப்படி மனம் வந்தது? அன்னைக்கு ஆப்படிச்சவையும் இப்ப ஆட்டம் காணினம் பாருங்கோ. திண்ணையில இருந்து கொண்டு வெத்தில பாக்கு போட்டு குதப்பிய வாயோடு சுடக்கு போட்டு காரியம் முடித்தவர்களின் முற்றத்திலும் சூறாவளி சுழல் கொண்டு ஆட்டம் காட்டுது பாருங்க.
காலை எழுந்து கனவுகள் பல சுமந்து கஷ்டத்தை போக்கிட உழைப்பு தேடச் சென்று உதிர்ந்து போன உறவுகள் எத்தனை, மடிந்து போன மாணிக்கங்கள் எத்தனை, காணாமல் போன கண்மணிகள் தான் எத்தனை. செம்மணியின் செய்தி கேட்டு அம்மணியும் அதிர்ந்து போனான். அதை செய்தவையும் இப்ப சிறையிலே எல்லோ இருக்கினம். மறையொன்று சொல்வேன், மறக்காமல் கேட்டிடுவீர். அரசன் நன்றறுப்பான், தெய்வம் நின்றறுக்கும். பாதகங்கள் பல செய்வோரே, பார்த்தறிந்து திருந்திடுவீர். படுகுழியில் நீரும் ஓர் நாள் வீழ்வீர், இது சத்தியம். நேரிய வாழ்வும் நிமிர்ந்த நடையும் கூறிய அறிவும் பிணியில்லாத உடலும் உனக்கிருந்தால் போதுமே. ஊர்வம்பை விடுத்து உதவக்கரம் கொடுத்து சீர் செய்து பாரு, சிறக்கு முன் வாழ்வும். ஏருளவர் வாழ்வை பார்போற்றி புகழ நீர் செய்யும் காரியம் இவைதானே பாரு. இதை காணத்தானே எங்கள் தலைவனும் தவித்தான், அதற்காகத்தானே எங்கள் மைந்தரும் மடிந்தார். அதை தவிர்த்து நாங்கள் வேறு திசை நோக்கலாமோ? மண்மாதா மகிழ மாவீரர் மனம் குளிர மாற்றம் ஒன்றை தேடி நல்ல மானுடராய் வாழ்ந்திடுவோம். மலர்ந்த தைமகளை மனதார வரவேற்று மாற்றங்கள் பல செய்ய உன் மனதோடு போராடு. மாண்டவர் கனவும் மன்னனின் நினைவும் மலர்ந்திடும் மண்ணில் மறையாதிருக்க, என்றும் மறையாதிருக்க மக்கள் நாம் ஒன்றிணைவோம். இதுவரை நேரமும் என் கவி பார்த்து ரசித்த நேயர்கள் அனைவருக்கும், வாய்ப்பு நல்கிய சிவன் தொலைக்காட்சி குழுமத்தினருக்கும், நிகழ்வை ஒழுங்கமைத்த உறவுகளுக்கும் உளம் கனிந்த நன்றிகள். வார்த்தைகளை வாளாக்கி வீரோடு எறிந்தாள், தன் வரிகளிலே தீமூட்டி வெந்தணலா எரிந்தாள். கோபத்தின் கொந்தளிப்பை கவிதையிலே கண்டோம், இவள் தாகத்தின் அந்தரிப்பை அருகினிலே கண்டோம். கோபத்தின் கொந்தளிப்பை கவிதையிலே கண்டோம், இவள் தாகத்தின் அந்தரிப்பை அருகினிலே கண்டோம். கோடாரி காம்புகளை கொத்தி போட்டாள், கோடாரி காம்புகளை கொத்தி போட்டாள். நாதாரி கோம்பைகளை நெருப்பூட்டி எரித்தாள். வாளேந்தி விளையாடும் வித்துவரை சுட்டாள், பல பேர் சேர்ந்து கலையாடும் கருமத்தையும் சுட்டாள். வாளேந்தி விளையாடும் வித்துவரை சுட்டாள், பல பேர் சேர்ந்து கலையாடும் கருமத்தையும் சுட்டாள். மண்பாடு பண்பாடு பெண்பாடும் தொட்டாள், தன் கண்ணோடு கண்டதெல்லாம் கவிதையிலே விட்டாள். காத்திரமாய் கவிதந்த முகுந்தினியே நன்று, காத்திரமாய் கவிதந்த முகுந்தினியே நன்று. வரும் காலத்திலே பெருங்கவியாகியே நின்று கால் நடப்பாய் தடை வென்று. ஊர் பெயரை தன் பெயரில் புனை கொண்டவன், ஊரெல்லாம் கவி பாடி புகழ் கொண்டவன். ஊர் பெயரை தன் பெயரில் புனை கொண்டவன், ஊரெல்லாம் கவி பாடி புகழ் கண்டவன். உணர்வோடு முகநூலில் முணுமுணுப்பவன், உணர்வோடு முகநூலில் முணுமுணுப்பவன். தமிழ் புணர்வோடு புது நாளை அனுபவிப்பவன். எட்டு திக்கும் எழுதுகோல் ஊன்றி எழுந்து நடப்பவன். எங்கள் வட்டக்கச்சி வசந்த ஊருக்கு வண்ணம் கொடுப்பவன். கால நதியில் காலிறங்கி கரை தொட்டவன் மற்றும் வேர்கள் வான் நோக்கின் கவிதை நூலாக்கி களத்தில் விட்டவன். கால நதியில் காலிறங்கி கரை தொட்டவன் மற்றும் வேர்கள் வான் நோக்கின் கவிதை நூலாக்கி களத்தில் விட்டவன். இரட்டை நூல்வழி இனித்த கவிதந்த வட்டக்கச்சியூர் கவிஞா, வந்து புரட்டி போட்டுமே அரங்க மதிரவே அழகு கவியோடு எழு வா. வட்டக்கச்சி வினோத். வயல் காடுகளில் திரிந்த என்னை தமிழ்ச் சோலையில் தெரிய வைத்த தமிழன்னைக்கு வணக்கம். எப்போதும் புதுமை தரும் முதுமை, என்றும் இனிக்கும் தனிப்பெரும் இளமை, கடல் கொண்டு போனாலும் அழியாத வலிமை, கன்னித்தமிழே ஆளும் உலகை, இனி கன்னித்தமிழே ஆளும் உலகை. இறையனார் அருளிய இனிய மொழியே, உலகெல்லாம் ஒலிக்கும் தமிழின் ஒளியே, சங்கம் காத்த முடிவில்லா தமிழே, எங்கும் இருக்கும் நிகரில்லா அழகே. காதல் உன்மீது கொண்டேன், கவிதை பெரும்பேறு பெற்றேன், கனிந்து உன்னையே சுவாசித்தேன், காற்றாக நின்னையே சுவாசித்தேன். பேச்சாக என் மூச்சாக வந்தாய், நான் பேசும் மொழியாக நின்றாய், காற்றோடு காலமெல்லாம் கலந்தாய், தாய்ப்பாலோடு தமிழாக சேர்ந்தாய். பெரும் தாகத்தோடு
வீர மறவர்களுக்கு மகத்தான வணக்கம். கவியரங்க தலைமைக்கும் கவிபாடும் கவிபாடிகளுக்கும் என் வணக்கம். உலகெல்லாம் தமிழ் பருக காத்திருக்கும் உங்களுக்கும் என் வணக்கம். சூரி சிவன் ஆலயத்தினருக்கும், அன்பே சிவம் சைவத் தமிழ் சங்கத்தினருக்கும், சிவன் தொலைக்காட்சி குழுமத்தினருக்கும், கவிவருக காத்திருக்கும் தொலைக்காட்சி சொந்தங்களுக்கும் தை பூத்த இந்நாளில் வணக்கம். முன்னே காத்திருக்கும் ஈழப் பேரரசின் ராஜமாதாக்களுக்கும் ராஜராஜர்களுக்கும் என் வணக்கம். சிதறுண்டு போகும் தேசிய சிந்தனையும் தடம் மாறியோடும் அரசியல் நீரோட்டமும் சீராக்க வேண்டும் தமிழர் நாம், சீர்தூக்கி பார்க்க வருமே ஓர் நாள். இதையே என் கவிபாடும் உங்கள் காதுகள் கவி பருகும். அன்றமக்கொரு நாடிருந்தது, ஈழமன்றதற்கு பேர் இருந்தது, சுற்றும் பகை சூழ்ந்திருந்தது, நெருப்பாயொரு தலையிருந்தது, முப்படையும் தானிருந்தது, எங்கும் தூய தமிழ் மணந்தது, என்றும் பசுமை படர்ந்திருந்தது, வயல் நிலங்கள் விளைச்சல் செழித்தது, கரையெங்கும் கடல் வந்து முத்தமிட்டது, போரிலும் காதல் மெல்லத் துளிர்த்தது, வீரமும் காதலும் சேர்ந்தே வளர்ந்தது, கலையும் பண்பாடும் தான் இருந்தது, உலகம் கண்டு தான் வியந்தது, உலகே கூடித்தான் அளித்தது, உலகே கூடித்தான் அளித்தது, துரோகம் மெல்ல கலந்திருந்தது, நாடும் இப்போ அடிமையானது, எங்கள் வாழ்க்கை அகதியானது, இன்னும் கனவு நெஞ்சில் உள்ளது, இன்னும் கனவு நெஞ்சில் உள்ளது, ஆளும் காலம் எண்ணித் தவிக்குது, இன்றும் கனவு மறந்து போகுதா, இன்று கனவு மறந்து போகுதா, திரையில் தலைவனை இனமே தேடுதா, அது முறையா? எங்களை நாங்களே ஆளப்போகிறோம், விலங்குகள் துறந்துமே விடுதலையாகினோம், விரும்பிய இடத்திலே தடங்களை பதித்தோம், விண்ணதிரவே தமிழை உரைத்தோம், எங்கள் பகைவன் அழிந்தான் என்றுமே கூத்தும் அமைத்தோம், திங்கள் திரைபட ஞாயிறு ஒளிபட விடியல் கண்டோம், தமிழர் தாகம் அடங்க தங்க தேசம் மலர குதித்து மகிழ்ந்தோம், இந்த கனவை அடையத்தானே தியாகம் செய்தோம், இந்த கனவை அடையத்தானே தியாகம் செய்தோம், அந்த கனவை மறந்து போனால் அழிந்தே போவோம், அந்த கனவை மறந்து போனால் அழிந்தே போவோம். வரிகள் நடந்த பாதை மறந்து சிதறிப்போனோம், எம் வலிகள் மறந்து போனதால் தான் வலியை இழந்தோம். காணொளியே கதியான அரசியல்வாதி, பார்வையாளராகி போன தொண்டர்கள் பாதி, விண்ணிலுள்ள சந்திரனுக்கே சவால் விடுவர், மக்களை மண் தின்ன பார்த்து கொண்டு ஏப்பம் விடுவர், போராட்ட களத்தை கண்டால் ஓட்டமெடுப்பர், பாதுகாப்பாய் உயரத்தில் நின்று படமும் எடுப்பர், கூட்டமாக இல்லாவிட்டால் சிதறி கிடப்பர், தம் காயத்தையே தாமே குற்றி வேதனை காண்பர், சுயோட்சையாய் வந்துவிட்டால் தாவித் திரிவர், சுற்றத்துக்கே ஒவ்வாமல் வார்த்தை விடுவர், மாற்றத்தை காணாமலே மறந்து போவர், ஒன்றாகுங்கள் என்றால் திண்டாடுவர் நின்று, ஒன்றாகுங்கள் என்றால் திண்டாடுவர் நின்று, மேடையிலே பெண்ணுரிமை பேசுவர், அவளை வீட்டுக்குள்ளே பெண்ணை வைத்து பூட்டுவர், அவள் ஆடையை குறையென்று கூறுவர், தன் ஆடையில் பண்பாட்டை மாற்றுவர், பசுந்தோலை புலிகள் மீது போத்துவர், பணத்தையே கேடயமாக மாற்றுவர், பரத்தையர் சாதியென்று இழித்துரைப்பர், இரவிலே அவள் வாசல் தவம் இருப்பர், முடிவிலே பெண்ணைத்தான் குறைபிடிப்பர். இதுவா நாம் கண்ட கனவு, இது எம் இனத்தின் இளவு, போதையிலே இளசுகள் விழ, பெண்கள் கண்ணீர் நிலம்பட, தலைவர்கள் பதவிக்கு அடிபட, ஒற்றுமையான இனம் சிதற, தேசியம் அப்படி மலரும், விடுதலை எங்கே புலரும், பொங்கும் தமிழ் கண்டு அஞ்சும் பகையின்றி, எங்கும் அடங்கா திமிரோடு புறப்பட்டு வா விழிப்போடு, தாகம் இனி நொறுங்கும் தடையும் இனி நொறுங்கும், தாகம் ஒரு நாள் அடையும், உலகம் எம்பக்கம் வளையும், கனவு நிச்சயம் நடக்கும், ஒன்றே கிளமன்று தமிழே மறையன்று ஒன்றாய் எழுவோம், கிழக்கிலும் வடக்கிலும் நன்றாய் உதயம் கண்டோம், வென்றாய் வென்றாய் தமிழாகென்று கவிதை படைத்தோம், வென்றாய் வென்றாய் தமிழாகென்று கவிதை படைத்தோம், இதோ இதோ நாங்கள் விடுதலை அடைந்தோம், அடிமை நிலையை உடைந்து போனது, சிறுமை என்பதும் பெருமையானது, தமிழர் ஆளும் நாடாய் நாளாய் வந்தது, நெஞ்சில் தமிழ்மானம் தானாய் பெருகுது, விடுதலை விடுதலை என்றுமே பறையும் முழங்குது, இப்படி வாழ்ந்த இனமே மாற்றான் சொற்படி ஆடுவதா, தெருக்களில் புது புது நிறக்கொடிகள் பூப்பதா, ஒன்றாய் எழுவதே அரசியல், இதைத்தான் இனத்தை காக்கும் முறையியல், வெஞ்சமராடி வெற்றிகள் சூடி வஞ்சிகள் வாழ்ந்த தேசம், வெஞ்சமராடி வெற்றிகள் சூடி வஞ்சிகள் வாழ்ந்த தேசம், கண்டதை பூசி நிறத்தை மாற்றி இருப்பை இழக்கும் பாவம், இயற்கை வெறுக்கும் சோகம்,
பகையறுக்க படையோடு மகளிர் வாழ்ந்த காலம், பகையறுக்க படையோடு மகளிர் வாழ்ந்த காலம், சிகை அலங்காரத்துக்கே பணத்தை இழக்கும் மாயம். இளமை துறந்து இரத்தம் கொடுத்து மண்ணை காத்த வீரம், வறுமையிறந்தும் பகையை துரைத்த புலியாயான கோலம். இன்று வறுமையிருந்தும் போதை துரத்த குடிகாரனாகும் காலம், இளமை இழக்கும் சோகம். பல்கலைக்கழக மாணவன் போராட்டக் களத்தில், பாராளும் பாவிகளோ பதுபோதையில், காணொளியில் கவிதை படிப்பர் நேரலையில், இனம் காக்க அங்கம் இழந்தவர் தியாகம், இனம் காக்க அங்கம் இழந்தவர் தியாகம், மானம் காக்க உயிரை கொடுத்தது தேசம், தியாகம் என்பதை மறையாய்க் கொண்ட ஈழம், தியாகம் என்பதை மறையாய்க் கொண்ட ஈழம், போதையில் விழுவது பாவம், தேசத்தை மறப்பது துரோகம். நச்சு புகை நாசவினை ஈழம் நடுங்க, இரத்தக்கரை தூசிப்படை எங்கும் பரவ, குண்டுமலை குடிசை வழி வெடித்து பொழிய, பெண்டு பிழை கண்டு பசு எல்லாம் சிதற, முள்ளிக்கரை தொடரும் கரை இன்றும் நடக்க, வானம் பொழிந்த கண்ணீர் நிலத்தை நிரப்ப, ஏகம் பிடித்த உலகு எம்மை அளிக்க, தாகம் தவித்த வேங்கை நிலத்தில் விதிய, கோலம் மூண்ட மாந்தர் உயிரை இழக்க, மீதி பிணங்களிங்கே அகதியாய் அலைய, காலம் தந்த கொடுமை தமிழன் மறக்க, மீண்டும் மதுவில் ஈழம் அழிய, கிறுக்கி திரிகிறோம் நாடு சிறக்க, கனவு காணுங்கள் ஒரு நாள் தேசம் பிறக்க, கனவு காணுங்கள் ஒரு நாள் தேசம் பிறக்க. பார்த்தீபன் பாதம் பட்ட மன்னடா, பார்த்தீபன் பாதம் பட்ட மன்னடா, பூபதி மூச்சு காற்று கேட்குதா, விதைகள் உறங்கும் பூமியே மரங்கள் வளமாய் வாராதோ, விதைகள் உறங்கும் பூமியே மரங்கள் வளமாய் மாறாதோ, உங்கள் தியாகத்தின் அர்த்தம் புரியாதோ, மண்ணில் விடுதலை பேரொளி பிறக்காதோ, மண்ணில் விடுதலை பேரொளி பிறக்காதோ, தமிழராய் பிறந்ததே அரிதடா, தமிழராய் பிறப்பதே அரிதடா, இளைய நண்பனே புரியுதா, நீ ஆள பிறந்த மகனடா, இப்போ அடிமை என்பதே புரியுதா, இங்கர புராசா சொல்லுறத கேளு, அப்பரும் அம்மையும் வாழ்ந்த கதை பாரு, பொங்கும் தமிழும் எங்கள் ஈழமும் அங்கமென எண்ணு, போதைக்கு நீயே மரணச்சடங்கு செய், மேதையாய் எழுந்து தேசியம் பேசு, முற்றத்து முருங்கையை மறந்து விடாதே, முற்றிய தேசியை எறிந்து விடாதே, திரைகடல் ஏறி திரவியம் தேடு, அலையலையாய் எழுந்து தேசத்தை தேடு, கண்ணீரை துடைக்க கைவிலங்கு அறு, படி உனக்குள் நீயே யுத்தம் செய், வலி அறி எதிர்காலத்தை படை, யார் வந்த பாதை பிழையனில் திரும்பு, பார் வந்த பாதை பிழையனில் திரும்பு, யார் தடுத்தாலும் தேசியத்தை உயர்த்திப்பிடி, நம்பியிருக்கிறோம் எதிர்காலம் நீ என, நம்பியிருக்கிறோம் எதிர்காலம் நீ என, தம்பி எழுந்து வா இது உனக்கான சுதந்திர வானம், தம்பி எழுந்து வா இது உனக்கான சுதந்திர வானம், கண்ணீரில் என் தேசம் தள்ளாடுதே, போதையில் ஊரெல்லாம் திண்டாடுதே, குற்றத்தில் அச்சம் இங்கே தொற்றிக்கொண்டதே, எதிர்கால வாழ்க்கை இங்கே அச்சமானதே, போரிலே அழிந்த மிச்சத்தை காக்க வேண்டுமே, போரிலே அழிந்த மிச்சத்தை காக்க வேண்டுமே, தம்பிகளே தங்கைகளே சிந்திப்பீரே, அடிமைகளே போதைக்கு அடிமையாவது சோகமே, அடிமைகளே போதைக்கு அடிமையாவது சோகமே, சுதந்திரம் கேட்ட இனம் சீரழிந்து போகுதே, சுதந்திர கேட்ட இனம் சீரழிந்து போகுதே, சுடர்விடும் பண்பாட்டாய் ஒளியிழந்து மங்குதே, வரலாற்றை அறிந்து வரலாற்றை படிக்க திரும்புமே, நாளை நமதென்று சொல்லுவோமே, ஒரு நாளும் கனவை அடைவோமே, அதுவரை போதையற்ற தேசம் வேண்டுமே, அதுவரை போதையற்ற தேசம் வேண்டுமே, பொறுத்தது போதும் புறப்பட்டு வாருமே, தாகம் ஒரு நாள் தீருமே. நன்றி வணக்கம். நான் வட்டக்கச்சி வினோ. மந்தைகள் சில கூடி எங்கள் மாண்பினை மலிவாக்கும் இழிகோல நிகழ்வுகளை நிரல் வரியில் கேட்டோம். மந்தைகள் சில கூடி எங்கள் மாண்பினை மலிவாக்கும் இழிகோல நிகழ்வுகளை நிரல் வரியில் கேட்டோம். சந்தையில் விலை கூறும் தேசிய சிந்தையை சந்தமாய் கவியிலே சிந்திடவும் கேட்டோம். சொந்தமாய் உழைப்பிலே சூனியம் வைத்தது போல் சில மந்திகளை அரியணையில் குந்த வைத்த பாவத்தில் வந்து சேர்ந்த விளைவுகளை புட்டு புட்டிவன் கவியில் வைத்த புலமையை இவன் வார்த்தைகளில் விரிய கண்டோம். போதையில் விழுந்தவர் பாதையின் கோரத்தை போதனையோடிவன் சொல்ல கண்டோம். புது பாதையில் எம்மவர் பாதங்கள் நடந்திட பாரினை ஆண்டிடும் கீதை கேட்டோம். நன்றி சொல்லி நகர்கிறேன். அடுத்தவரை அழைக்கிறேன். தரமான தமிழோடு திடமான கவி கொண்டு முகமாலையில் ஒரு பெண்ணாள். தரமான தமிழோடு திடமான கவி கொண்டு முகமாலையில் ஒரு பெண்ணாள். இன்குரலாலே கவி பாடும் குயிலாக உருவாகி அரங்கேறி அமர்ந்தாளே முன்னாள். ஆன்மீக பேச்சாற்றல் ஆரம்பமாய் இவள் ஆற்றலை மெய்ப்பித்த நன்னாள். அதன் அடிதொட்டு கவிதையில் ஆதங்கமாய் வந்து களமேற கைகோர்த்த இடமிட்டதே
இந்த பொன்னாள். ஆன்மீக பேச்சாற்றல் ஆரம்பமாய் இவள் ஆற்றலை மெய்ப்பித்த நன்னாள். அதன் அடிதொட்டு கவிதையில் ஆதங்கமாய் வந்து களமேற கைகோர்க்க இடமிட்டதே இந்த பொன்னாள். முகமாலை மண்ணோடு தரமான கவிபாடும் கவிதாயினி எங்கள் ஜனனி. அள்ளி கவிதா ரசம் எங்கள் செவினி அள்ளி. வார்த்தைகள் வீணை மீட்கும் மேடையில், வாசகங்கள் வானமாய் விரியும் வேளையில், கவிதைக்கு கண் திறக்கும் இந்த கவியரங்கில் கனிந்த உள்ளத்தோடு தலைமையேற்க வந்த மாண்புமிகு தலைவர்க்கு முதற்கண் வணக்கம். சிந்தனைகளின் சிகரம் தொட்ட அனுபவமும், சீரிய சொற்களின் செம்மை விளைக்கும் அறிவும், கவிஞர்களை வழிநடத்தும் கனிவு நிறைந்த உங்கள் தலைமையின் கீழ் இந்த கவியரங்கு மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. சூரிச் மாநிலத்தின் சிவன் ஆலய தலத்தில் அருளும் அன்பின் ஒளியாக சைவ தமிழ் சிந்தனையை உலகெங்கும் பரப்பும் அன்பே சிவ தமிழ் சங்க நிர்வாகிகளுக்கும், நிகழ்வை நிழலாக அல்ல நினைவாக பதிக்கும் சிவன் தொலைக்காட்சி குழுமத்திற்கும், திரைதாண்டி இதயங்களோடு இணையும் தொலைக்காட்சி நிகழ்வோடு உறவாய் இணைந்திருக்கும் அன்பு சொந்தங்களுக்கும் இவள் அன்பு வணக்கம். உணர்வை ஒழிக்காதவர்களாய், உண்மையை மழுப்பாதவர்களாய், மனிதனை மறக்காதவர்களாய் இங்கு இருக்கும் என் சக கவிஞர்க்கும் அன்பு வணக்கம். என் தலைப்பானது தீந்தமிழ் பொங்கலும் தீராத தாகமும். இத்தைத்திரு நாளில் என்னுள் விதைக்கப்பட்ட தமிழ் சொற்களஞ்சியத்தை அறுவடை செய்ய போகின்றேன் என் கவிதைகளால். இத்தைத்திரு நாளில் என்னில் விதைக்கப்பட்ட தமிழ் சொற்களஞ்சியத்தை அறுவடை செய்ய போகின்றேன் என் கவிதைகளால். என் தாய் தந்த தமிழ் மீது என்றும் எனக்கு தீராத காதல். என் தாய் தந்த தமிழ் மீது என்றும் எனக்கு தீராத காதல். அகரம் முதல் ஞகரம் வரை என்னை அன்பாய் அணைத்துக் கொண்டது என் தாய் தமிழ். அகரம் முதல் ஞகரம் வரை என்னை அன்பாய் அணைத்துக் கொண்டது என் தாய் தமிழ். எனக்கு மட்டுமா தமிழ் மீது காதல்? இல்லை. எனக்கு மட்டுமா தமிழ் மீது காதல்? இல்லை. என்னை விட பல மடங்காக தமிழ் காதலிக்கப்படுகிறது நம் புலத்து சொந்தங்களால். என்னை விட பல மடங்காக தமிழ் காதலிக்கப்படுகிறது நம் புலத்து சொந்தங்களால். கடல் கடந்து போனாலும் உங்கள் நினைவெல்லாம் நம் தாயக மண்ணில் தானே. கண்டங்கள் மாறினாலும் காதல் என்றும் நம் உறவுகள் மீது தானே. கடல் கடந்து போனாலும் உங்கள் நினைவெல்லாம் நம் தாயக மண்ணில் தானே. கண்டங்கள் மாறினாலும் நம் காதல் என்றும் நம் உறவுகள் மீது தானே. பனிவிலும் தேசத்திலும் பகலவன் உண்டு. கதிரவன் வருகையில் பொங்கலின் நினைவல்கள் நிழலாடும் உங்கள் மனதில் நின்று. பனிவிலும் தேசத்திலும் பகலவன் உண்டு. கதிரவன் வருகையில் பொங்கலின் நினைவலைகள் நிழலாடும் உங்கள் மனதில் நின்று. பாடசாலை கால பொங்கல், கல்லூரி கால பொங்கல், வீட்டு பொங்கல், பட்டி பொங்கல் என்று உங்கள் கால் தடம் பட்ட இடங்களெல்லாம் நினைவலைகளாக வந்து போகும். பனி போர்த்திய வீதிகளில் நீங்கள் நடந்தாலும் பாதங்கள் தேடுவது என்னவோ நம் புழுதி மண்ணைத்தானே. பனி போர்த்திய வீதிகளில் நீங்கள் நடந்தாலும் உங்கள் பாதங்கள் தேடுவது என்னவோ நம் புழுதி மண்ணைத்தானே. தேரோடும் நல்லூரான் வீதி, கடலாடும் வல்லிபுரத்தான் சக்கரம், நீராடிய கீருமலைக்கேணி என்று இந்நாளில் நினைவுகள் உங்களை ஆசுவாசப்படுத்தும். தேரோடும் நல்லூரான் வீதி, கடலாடும் வல்லிபுரத்தான் சக்கரம், நீராடிய கீருமலைக்கேணி என்று இந்நாளில் நினைவுகள் உங்களை ஆசுவாசப்படுத்தும். குளிர்சாதன பெட்டிக்குள் வாழ்க்கை நகர்ந்தாலும் நெஞ்சம் மேங்குவது என்னவோ அடுப்பங்கரை புகையைத்தானே. மேலத்தைய உணவுகள் அங்கு கொட்டி கிடக்கிறது. புட்டுக்கும் ஒடியல் கூழுக்கும் ஓடி வந்து விடுவீர்கள் அல்லவா விடுமுறை காலங்களில் இங்கு. மேலத்தைய உணவுகள் அங்கு கொட்டி கிடக்கின்றது. புட்டுக்கும் ஒடியல் கூழுக்கும் ஓடி வந்து விடுவீர்கள் அல்லவா விடுமுறை காலத்தில் இங்கு. சொந்தங்கள் அங்கு இல்லை என நீங்கள் வாடலாம், ஆனால் வேர்கள் இங்கு தானே ஊன்றி இருக்கின்றது. சொந்தங்கள் அங்கு இல்லை என நீங்கள் வாடலாம், ஆனால் வேர்கள் இங்கு தானே ஊன்றி இருக்கிறது. நீங்கள் அனுப்பும் அன்பின் துகளில் தான் இங்கே பல இல்லங்கள் விளக்கேற்றி சிரிக்கின்றன. நீங்கள் அனுப்பும் அன்பின் துகள்களில் தான் இங்கே பல இல்லங்கள் விளக்கேற்றி சிரிக்கின்றன. கடிகார முட்களோடு ஓடும் இயந்திர வாழ்வின் நடுவில் உங்கள் எண்ணமெல்லாம் ஈழத்து அரசியல் மீதும் ஈழத்து இளைஞர்கள் மீதும் நம் தமிழ் தேசத்தின் வளர்ச்சியின் மீதும் தானே. கடிகார முட்களோடு ஓடும் இயந்திர வாழ்வில் நடுவில் உங்கள் எண்ணமெல்லாம் ஈழத்து அரசியல் மீதும் ஈழத்து இளைஞர்கள் மீதும் தமிழ் தேசத்தின் வளர்ச்சியிலும் தானே.
புலம்பெயர்ந்தீர்கள், ஆனால் உங்கள் பாசத்தை புலம்பெயர்க்க முடியவில்லை. புலம்பெயர்ந்தீர்கள், ஆனால் உங்கள் பாசத்தை புலம்பெயர்க்க முடியவில்லை. புலத்து சொந்தங்களே, நீங்கள் வருந்தாதீர்கள். நீங்கள் சுமந்து சென்றது வரும் மூட்டைகள் அல்ல, எங்கள் மொழியையும் பண்பாட்டையும் அந்நிய தேசத்து அடுப்பங்கரையிலும் நீங்கள் அரிசிமா கோலமிடும் அழகை கண்டு ஆசுவாசப்படுகிறது இந்த தாய்மண். புலத்து சொந்தங்களே, நீங்கள் வருந்தாதீர்கள். நீங்கள் சுமந்து சென்றது வரும் மூட்டைகள் அல்ல, எங்கள் மொழியையும் எங்கள் பண்பாட்டையும் அந்நிய தேசத்து அடுப்பங்கரையிலும் நீங்கள் அரிசிமா கோலமிடும் அழகை கண்டு ஆசுவாசப்படுகிறது இந்த தாய்மண். நீங்கள் நம் இனத்தின் பெருமை சொல்லும் தூதுவர்கள். நீங்கள் நம் இனத்தின் பெருமை சொல்லும் தூதுவர்கள். பறவைகள் கடல் தாண்டினாலும் கூடு மறக்காதது போல் உங்கள் இதயம் உலகம் சுற்றினாலும் தாயகம் தவிர்க்காத திசை. பறவைகள் கடல் தாண்டினாலும் கூடு மறக்காதது போல் உங்கள் இதயம் உலகம் சுற்றினாலும் தாயகம் தவிர்க்காத திசை. வறண்ட நிலத்தில் விதைகளாய் நம்பிக்கை புதைந்திருக்கிறது. வறண்ட நிலத்தின் விதைகளாய் நம்பிக்கை புதைந்திருக்கின்றது. ஒரு நாள் மழை பெய்யும், தாகம் தீரும், மண் மீண்டும் பாடும். ஒரு நாள் மழை பெய்யும், தாகம் தீரும், மண் மீண்டும் பாடும். அன்று வரை இந்த தீரா தாகமே நம் பயணத்தின் தீபம். அன்று வரை இந்த தீரா தாகமே நம் பயணத்தின் தீபம். நன்றி, வணக்கம். குயில் பாடுமென்றே அறிந்தோம், அது கவியும் பாடுமென்று இங்கேதான் உணர்ந்தோம். புதிதான களமாகி பதியேறும் பொழுதிலும் விதியோடு கவியாக்கி வந்தாள். தன் விதமான வரி போட்டு பொதுவான விடயத்தை விரிவான விளக்கமாய் தந்தாள். புலம்பெயர் தேசத்தில் புழுவாக தவிக்குமும் பூவான சொந்தங்கள் படும்பாட்டை பதமாகச் சொன்னாள். அவர் பனிக்குள்ளும் மழைக்குள்ளும் படுகின்ற பெரும்பாட்டின் பரிதாப நிலை சொல்லி சென்றாள். தொண்டையில் தீராத தாகத்தை சுமந்தவர் சோகத்தை வரியாக்கி கொடுத்தாள். புல தேசத்தை கண்முன்னே விரித்தாள். உடலை வருத்தி உதவும் உறவுகள் உணர்வை கவியால் மதித்தாள். தம் உயிரை தந்தார் கனவை கருத்தில் நிறைத்தே கவிதை முடித்தாள். காலம் உமதே ஜனனி, எதிர்கால கவி நீ, நினை அதை, வாழ்த்துகள் தங்காய். இனி என் நேரம். பொங்கினோம் அறுவரும் ஒரு பெரும் பொங்கல், வாங்கி நீர் உண்டதால் மகிழ்ந்துளோம் நாங்கள். தீந்தமிழ் பொங்கலும் தீராத தாகமும் சூரி சிவனார் சூழ்நிலை தந்தே வாரி கவியிட வைத்தார். என்னை கோரி அழைத்தே பாரிய பொறுப்பை பாரென கைகளில் தந்தார். போரில் துவண்டு ஊர்விட்டாரின் வேரில் பச்சையம் கண்டார். தன் பேரில் தமிழின் சங்கம் வைத்தே வேரினில் துளிர் வரச் செய்தார். இன்னல் சுமந்த ஈழத்தமிழன் விழிகளில் ஈரம் கண்டார். தன் மின்னல் சடையை விரித்தே அங்கே வாழ்ந்திட வாழ்விடம் கொண்டார். கண்ணில் பெருகி கன்னம் வழிந்த கண்ணீர் கண்டார் கண்டன், மண்ணில் உருகி கடலில் கலந்த குருதியை கண்டே நொந்தார். முற்றிப்பெருத்த கொடுமைகள் கண்டே நெற்றி கண்ணை திறந்தார். அந்த நெற்றி பொறியில் நிறைகுணம் கொண்ட நல்லுறவார் சிலர் பிறந்தார். சைவ தமிழில் செய்கடன் தீர்க்க சங்கம் ஒன்றை வகுத்தார். அதில் மெய்யன்பாளர் பலரை இணைத்தே மேனிலை திட்டங்கள் தொடுத்தார். அன்பே சிவமெனும் அறத்தொண்டமைப்பு ஆளுகை பெற்றது மண்ணில். மண் போர் முடிந்த முகமாலையிலே தோன்றி நிமிர்ந்தது விண்ணில். முதுமை பெற்ற முதுசங்கள் எங்கள் மூதாளர்களுக்கோர் கோயில். அதன் அருகினிலே பெரும் அறுசுவையின் தளம் அமிர்தம் அளித்தது வாயில். முதன்மை தளமாய் வடக்கினில் தோன்றி கிளைகள் விரித்தது தன்னால். தன் முழுமை பலமாய் வேர்களை ஊன்றி நிமிர்ந்து நிலைத்தது இந்நாள். தொலைவினில் வாழும் உறவுகள் உழைப்பில் அலையென உதவிகள் பெருக. தன் தயவினில் நாளும் தமிழரின் நிலத்தை தாங்கி நடந்தது உருக. தொலைவினில் வாழும் உறவுகள் உழைப்பில் அலையென உதவிகள் பெருக. தன் தயவினில் நாளும் தமிழரின் நிலத்தை தாங்கி நடந்தது உருக. நன்மைகள் நிறைந்திட நாளும் வளர்ந்தொரு மேன்மை அடைந்திட வாழ்த்தும். இன தொன்மைகள் காத்திட தொண்டுகளோடுமே நிலைத்திட நெஞ்சங்கள் போற்றும். தமிழரின் ஆண்டு பொங்கலில் நாங்கள் பொங்கிய கவியிது படையல். எங்கள் தலைவிதி மாறிடும் வரையிலும் எங்களின் மனங்களில் ஆயிரம் உடையல். முகமாலை மண்ணுக்கோர் முன் வரலாறு உண்டு. முண்டியடித்து எங்கள் முற்றத்தில் ஏற வந்தவனை எல்லாம் முறியடிப்பு செய்தே அதன் முதுகெலும்பை உடைத்த பூமி இது. வடமுனை போரரங்கென்றால் வந்தவன் வயிற்று வலி எடுத்து விடுப்பில் ஊர் திரும்பிய காலமும் உண்டு. அதை உடைக்க வந்தவனெல்லாம் அடுத்தடுத்து அடிவாங்கி இடுப்பெலும் உடைந்த பொழுதுகள் பல நூறு. இத்தாவிலை கேட்டால் இல்லை என்று சொல்லாது.
இடி கொடுத்த லீமாவின் இதிகாசத்தை சொல்லி முடிக்கும். எத்தனை வித்துடல்கள் விதைகளாய் விழுந்திருக்கும், எத்தனை வீர உடல்களின் குருதி மண்ணில் கலந்திருக்கும். காலூன்றி நடக்கையிலே கூசி குளிர்கிறது கால்கள் என்றும், களைப்பார தெருவோரம் காலூன்றும் போதும் கனந்து கொதிக்கிறதே நெஞ்சம். துன்பமும் துயரமும் தொல்லையாய் நின்ற போதும் பொங்கலும் பண்டிகையும் கொண்டாடித்தான் கழித்தோம் நாங்கள். தீந்தமிழ் பொங்கலுண்டு கிளித்தட்டும் கிட்டி புள்ளும் ஆடியே கடந்து போன காலங்கள் இன்னும் கண்களுக்குள் நிழலாடுகிறது. சொந்தமும் பந்தமும் ஒன்றாக கூடி நின்று மண்பானை பொங்கலில் பொங்கிச் சரித்த பொழுதுகளை வாவென சொல்லி அழுதாலும் வாராது இனி வாழ்வினில். எங்கள் தேசமகனின் பொன்னகவையில் 50 மண் பானைகளை அலங்காரமிட்டு அடுப்பேற்றிய அக்கண பொழுதை எண்ணில் அழுது வடிக்கும் நெஞ்சம் இன்றும். வெற்றியின் முரசொலிக்க வேங்கைகள் களத்தினிலே பற்றிய தீயிடையில் பகைவரின் முற்றமேறி நம்மவர் பொங்கிய நாட்களோ பல. செந்தமிழர் தேசத்தை சேதாரம் செய்திடவே வந்தவனையெல்லாம் வழிமறைத்து வாரி வகுந்தெடுத்து பொங்கி படையலிட்ட பொழுதுகளோ பல. சொந்த மண்ணை எங்களின் சொந்தமில்லை என்றவனை இந்த மண்ணில் இடைமறித்தே சங்கார வெடி சுட்டு பொங்கினோம். கடலோடு கரை தேடி கொடுமையிட வந்தாரை கடலுக்குள் கதை முடித்தே தடைவட்டியும் பொங்கினோம். உடலோடு வெடிகாவி உயிர் கொண்டு களமாடி ஆழ்கடலின் அடியிலும் அடுக்கடுக்காய் அடுப்பு வைத்து ஆரவாரமாய் பொங்கினோம். வானோடு எமனாகி எரிகுண்டு பலகாவி எகிரி வந்தாரின் எல்லைக்குள் போயன்று எரிதணல் மூட்டி பொங்கினோம். விண்ணோடு விளையாடி மண்ணோடு குண்டேவிய வல்லூறுகளை வானிடை மறித்து மத்தாப்பு வெடிகொளுத்தி கனைப்பொங்கலும் பொங்கினோம். தெருவோடு எம்மை துரத்தி தீராத துயர் தந்து நடு ஊரில் தளமிட்ட பேரின் வாசலில் உலை வைத்தும் பொங்கினோம். அமைதியின் போர்வையில் அடியெடுத்தோடியே ஆவலாய் வந்திங்கே அவலங்கள் தந்தார்க்கும் ஆங்காங்கே அடுப்பிட்டு பொங்கினோம். அது வரலாறு. வந்தவன் போனவனின் கால்களை பிடித்து நம் வாசலில் தீயிட்ட இரண்டகர் வாசலிலும் அடிக்கொரு கால் தணல் கொட்டி பொங்கினோம். மரபு வழியிலும் கொடியோரை தேடியே மானமோங்கிட மத்தாப்பு பொங்கல்களை மனம் போல பொங்கினோம். பகை வரவு கண்ட போர் அரங்குகளின் வழிமறித்து நின்று வானதிர வடை சுட்டு பொங்கினோம். வீரிய தலைவனின் சூரிய பார்வையில் காரியம் முடித்திட கந்தக தணல் மூட்டி பொங்கினோம். அவர் நேரிய நெறியினில் நேர்வழி நின்றுமே நிறையாய் நெருப்பெரித்து நெடிய பொங்கல் பொங்கினோம். கூரிய வாழ் கொண்டு ஊரேறி வந்தாரை நெற்றியின் நேர் நின்று பொங்கினோம். பகை ஏவிய எறிகனை நடுவிலும் நிமிர்ந்தன்று வெற்றியின் படி நின்று பொங்கினோம். இத்தனை பொங்கலில் எத்தனை பேர்களை வித்துடலாகவே நாம் விதைத்தோம். அட, அத்தனை பேர்களின் உத்தம கொள்கையை எத்தனை பேர் இங்கு நினைவில் வைத்தோம். செத்தவன் செத்ததாய் வாழ்பவன் வாழ்ந்திட செத்தவர் சத்தியம் கடைச்சரக்கோ. மண்ணில் இத்தவன் இத்ததாய் கடந்துமே வாழ்ந்திட இலட்சிய வீரர் என்ன இலக்காரமோ. தீந்தமிழ் பொங்கலும் தமிழாண்டு படையலும் ஆண்டாண்டு வந்தாலும் அன்னவர் தாகமோ தனியவில்லை. எங்கள் மன்னவன் இலட்சியம் முடியவில்லை. அன்றவர் கொண்டனர் கொள்கையில் வாழ்ந்துமே மாண்டவர் கனவினை தீர்த்து வைப்போம். அவர் கண்களில் வைத்திட்ட மண்பாடு பண்பாடு பெண்பாடு ஒழுக்கத்தை கண்ணாகவே கொண்டு காத்து நிற்போம். 1000 பானை வைத்து ஆனந்த பொங்கலிட ஆனகாலம் வரும். எங்கள் ஆதவ சுடரொளியில் 1000 காந்தல்களின் முகம் ஆனந்தமாய் விரிந்தொளிரும். அது நிச்சயம். அதுவே எங்களின் உற்சவம். அனைவருக்கும் நன்றி கூறும் தருணம் இது. மீண்டும் ஒரு ஆற்றுகையோடு இந்த சிவன் தொலைக்காட்சியினோடு அரங்கேறி முகம் காட்டுவோம் என கூறி கவியரங்கை நிறைவாக்கும் நான் உங்கள் தாயக கவிஞன் வன்னியூர் வரன். நன்றி.